Welcome to Mom and Me's Feast channel. நாம் அந்த வீடியோவில் சக்கரவள்ளி கிழங்கை யூஸ் பண்ணி அதில் போண்டா பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வேக வச்சு தோல் உரித்து மசிச்சு ஒரு பவுல் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் ஒரு 3/4 பவுல் கடலை மாவு எடுத்துருக்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசால் தூள், அப்புறம் ஒரு பல்லாரியை எடுத்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய பச்சை மிளகாயில் 2 மிளகாய் எடுத்து அதையும் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன். இனி ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா சோம்பு, அதை போட்டு ஃப்ரை பண்ணணும். சோம்பு நல்லா ஃப்ரை ஆன உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா பல்லாரி, அதை அதில் போடணும். அதோடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்ல கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கணும். பாருங்கள், வெங்காயம் நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இனி நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா சீனி கிழங்கு, அதை ஒரு பெரிய பவுலில் போட்டு அதோட அந்த கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர், அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த மஞ்சள் தூள், கரம் மசால் தூள், வத்தல் தூள், அப்புறமா வதக்கி வச்சுருந்த வெங்காயம், அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள், தண்ணி விடாமல் மிக்ஸ் பண்ணணும். இந்த ஸ்டேஜில் வரும் அது. இனி என்ன பண்ணணும், கையில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு குட்டி குட்டி உருண்டையாக அதை பிடிச்சி வச்சிடணும். பாருங்கள், எனக்கு இவ்வளோ உருண்டை வந்திருக்கு. இனி ஒரு 2 முட்டையை எடுத்து உடச்சி விட்டுக்கிடுங்க. விட்டு அதை நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு பவுலில் வந்து பிரெட் க்ரம்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எக்கில் இந்த உருண்டையை முக்கி நம்ம பிரெட் க்ரம்ஸில் போட்டு ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதில் ஒரு கடாயை வச்சு ஃப்ரை பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் விடணும். பாருங்கள், நான் நிறைய எண்ணெய் விட்டுருக்கேன். இது மாதிரி நிறைய எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம உருட்டி வச்சுருக்க இல்லையா உருண்டை, அதை ஒவ்வொன்றையாக எடுத்து ஃபஸ்ட்டு அந்த எக்கில் முக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பிரெட் க்ரம்ஸில் லைட்டாக உருட்டி எடுத்து அப்படியே அந்த எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணிட வேண்டியதுதான். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்து போட்டிருக்கேன். இனி செகண்ட் ஒன் அதே மாதிரி எடுத்து போடுறேன். ஒரே நேரத்துலேயே நிறையா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இப்படி ஒவ்வொன்றா அந்த ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்படி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்போது உள்ளே நல்லா வெந்திருக்கும். நம்ம அதை எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம செஞ்சு வச்சுருக்க எல்லா உருண்டையும் போட்டு எடுத்துட வேண்டியது தான். இந்த போண்டா வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு நான்வெஜ் சாப்பிட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ மட்டனில் சிக்கனில் வந்து போண்டா பண்ணால் எப்படி இருக்கும், அந்த டேஸ்ட் வந்து நமக்கு இதில் கிடைக்கும். இதை சாப்பிட்டு பார்த்தா சக்கரவள்ளி கிழங்குல செஞ்சதுன்னு யாருமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.